ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஃப்ரீகாமால் வெப்சைட் யூஸ் பண்ணி சத்வம் பிராண்டில் காஃப் அண்ட் கோல்டு ட்ரை சிரப்பு, அதாவது நம்மலாம் வந்து லிக்விடாக தான் சிரப்பை சாப்பிடுவோம். இது வந்து ட்ரை சிரப்பு. இது கூட நம்ம சூடான தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சிக்கலாம். இதோட விலை வந்து இந்த ஒரு டப்பாவோட விலை வந்து 249 ருபீஸு. 25 கிராம் வந்து 249 ருபீஸு. இந்த 2 டப்பா சேர்த்து மொத்தம் 500 ருபீஸ் வரும். ஆனால் நம்ம ஃப்ரீகாமால் வெப்சைட் மூலமாக நம்ம போய் வாங்கினதுனால நம்ம 0 ருபீஸ் தான் வாங்கியிருக்கிறோம். இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் தெளிவாக. காஃப் அண்ட் கோல்டு, இருமல் சளி இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம். அப்புறம் தொண்டை அழற்சி நோய், லார்ஜிட்டிஸ் இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாம். பிரான்சிட்டிஸ், மார்பு சளி அதிகமாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம். ஆஸ்துமா இருக்கிறவங்க சாப்பிட்லாம். நிமோனியா இருக்கிறவங்க சாப்பிட்லாம். சோர் த்ரோட்டு, அதாவது தொண்டை புண் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். இந்த கொரோனா மாரி டைமில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் நாங்களும் வாங்கினோம், சாப்பிட்டோம் இருக்கோம். காஃப் அண்ட் கோல்டு டைமில் நாங்கள் சாப்பிட்டோம். சிறப்பாக மேக் பண்ணி, இது ட்ரை சிரப்னால் இங்கே பாருங்கள், பவுட்ரு மாரி இருக்கும். இந்த பவுட்ரு கூட நம்ம வந்து லியூக் வார்ம் வாட்டரை ஆட் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்டுக்கணும். இதுலேயும் பாருங்கள் மார்க் இருக்குது, 10 ml. இங்கே பாருங்கள், இதில் 10 to 20 ml போட்டிருக்காங்களா, அதில் இதில் 10 to 20 ml நம்ம அதிகமாக நம்மளுக்கு தெரியும்ல. இப்போ நோய் வந்து நம்மளுக்கு ரொம்ப சளி இருந்ததுன்னா 10 to 20 ml எடுத்துக்கலாம். இல்லை ஆவரேஜாக இருந்துச்சுன்னா 10 ml எடுத்துகிட்டு லியூக் வார்ம் வாட்டர் ஆட் பண்ணி 3 வாட்டி நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதோட கலர் பாருங்கள், இந்த கலரும் பாருங்கள் எப்படி நல்லா இருக்குது. இதோட டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்குது. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாமே மூலிகையை தயாரிக்கிறது. இதில் என்னென்ன மூலிகை இருக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. அதோட லிஸ்ட்டு இதுலேயே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், வசகா, கர்குமின், சின்னமன், லவங்கம், பெப்பர், பட்டர் லீஃப், ஜிஞ்சர், எல்லாம் துளசி, நம்மளுக்கு தெரிஞ்ச மூலிகை எல்லாமே, பாட்டி வைத்தியத்தில் யூஸ் பண்ணுற எல்லா மூலிகையுமே நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அவங்க வந்து அதை யூஸ் பண்ணி தான் நம்மளுக்கு இந்த பவுடர் தயாரிச்சிருக்காங்க. எப்படி ஃப்ரீகாமால் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்களும் அதை யூஸ் பண்ணி பயனடைங்க. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.